Hi friends, வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஆர்ட் டு டெக் தமிழ். இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கோத்ரேஜ் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வழக்கம் போல் ஃப்ரீசர் ஓட்ட போட்டாங்க. ஸோ ஃப்ரீசரில் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் ஓட்ட போட்டு கேஸ்லாம் வெளில போயிடுச்சு. அடுத்து கஸ்டமர் ஏதோ பேஸ்ட்டு அது இதுன்னு அப்ளை பண்ணி பார்த்துருக்காரு. பட்டு ஒன்றும் வேலைக்கு ஆகலைன்னு சொல்லி அப்புறம் நம்மகிட்ட கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து கஸ்டமர் பிளேஸில் வந்து பார்த்தேன். இது கோத்ரேஜ் இன்வெர்டர் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ். ஸோ ஃப்ரீசர் ஓட்ட போட்டு மேலே பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஓடி இருக்குது. R600A கேஸு 32 கிராம்ஸ் தான் இது. R600A பொறுத்தளவு பார்த்திங்கன்னா வால்யூம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் கேஸோட வால்யூமு. அடுத்து பார்த்திங்கன்னா கண்டென்சரு எல்லாம் கொஞ்சம் நேரம் தான் ஓட்டினாரு. பட் கண்டென்சரில் தண்ணி போயிருக்கா என்னன்னு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி பார்த்துட்டேன். பட்டு வாட்டர் ட்ரேஸ் எதுவுமே இல்லை. இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஆயில் ஒரு மாதிரி கலரிங்காக வருது. அதனால் வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டேன், கண்டென்சர் அண்ட் எவாபரேட்டர் ரெண்டுமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டேன். ஆனால் அது இல்லாமல் கம்ப்ரஸர் ஆயில் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். கம்ப்ரஸர் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சொன்னேன். கம்ப்ரஸர் மாத்திரமா இருக்காது, ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஆயில் சேஞ்ச் பண்ணால் பக்காவாக ஓடும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். அடுத்து வந்து ஃப்ரீசரை ரிமூவ் பண்ணிட்டுருக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நார்மல் எட்ஜி மாதிரி தான். பட் இதில் வந்து இன்வெர்டர் ஃப்ரிட்ஜாக இருக்கும். இதில் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. எட்ஜி ஃப்ரீசர் பார்த்திங்கன்னா கீழே வரைக்குமே கேப்லரி அண்ட் சக்ஷன் பைப் வந்து தனியாக ஹோல் போட்டு எடுத்துருப்பாங்க. பட் இதில் பார்த்திங்கன்னா இடையில ஒரு காப்பர் பைப் கொடுத்து சைடில் வந்து மோல்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இதை வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ண முடியாது, பாதியிலே கட் பண்ணி எடுக்க வேண்டியதான். கட் பண்ணிவிட்டு பேக் சைடும் கட் பண்ணி டம்மி பண்ணிட்டு நம்ம தனியாக ஹோல் போட்டு புது ஃப்ரீசர் சேஞ்ச் பண்ண போகிறோங்க. ஸோ இது எட்ஜி சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜை பொறுத்தளவு ஃப்ரீசர் ஒரே மாதிரி தான் வரும் எல்லாமே. பட் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இது வந்து ஓல்டு, புதுசாக வாங்கியாச்சு. புதுசாக பார்த்திங்கன்னா R600A ஆயிலு, கண்டென்சர் காயில் 8 ஸ்டெப்பு கண்டென்சர் காயில், எவாபரேட்டர் காயில், இது 3 வாங்கியாச்சுங்க. ஆனால் அடுத்து இதை சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா கோத்ரேஜ் பிராண்ட்லேயே வாங்கியாச்சு. ஸோ இது கோத்ரேஜ் வேல்ஃபுல்லை பொறுத்தளவு நம்ம கேப்லரி செப்பரேட்டாக சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஃப்ரீசர்லேயே பார்த்திங்கன்னா கேப்லரி வித் சக்ஷன் பைப்போட அட்டாச்சாக வந்துருங்க. ஆனால் அடுத்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ கண்டென்சர் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுக்க போகிறோம். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா கம்பெனிலேருந்து வரது பார்த்திங்கன்னா கண்டென்சர் காயில் வந்து கம்ப்ரஸருக்கு மேலே உள்ள ட்ரேயில் டிப் பண்ணி எடுக்கிற மாதிரி வருங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாக ஆயில் ஏறி இருக்கிறதுனால நான் இதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம செப்பரேட்டாக கண்டென்சர் போட போகிறோம். ஸோ அதனால் நம்ம கேப்லரி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுக்க போகிறோம். ட்ரையர் தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். அண்ட் அடுத்து இப்போ நம்ம இதில் கம்ப்ரஸரில் இருக்க ஆயிலும் சேஞ்ச் பண்ண போகிறோம். அதனால் வந்து கம்ப்ரஸர் ஒயரிங் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ண போகிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா UEW டெர்மினல் எல்லாமே ரிமூவ் பண்ண போகிறோம். மேலே இருக்கிறது PCBங்க. ஸோ இது வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜோட PCB. அண்ட் கம்ப்ரஸர் பார்த்திங்கன்னா BLDC கம்ப்ரஸருங்க. ஸோ இந்த PCBயில் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, சென்சார் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக தெர்மோஸ்டாட் போயிட்டு தெர்மோஸ்டாட்லேருந்து அவுட்புட் வந்துச்சுன்னா கம்ப்ரஸர் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அண்ட் OLB கனெக்ஷன் இருக்குது, அவ்வளோதான். ஸோ டெர்மினல் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து கம்ப்ரஸரை தனியாக எடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா சக்ஷன் லைனை கட் பண்ணிட்டுருக்கேன். இது வந்து டம்மி லைன் தாங்க. இதை கட் பண்ணி எடுத்துருவோம். நம்ம வந்து ஃப்ரீசரில் புதுசாக இது லைன் வந்து வெளியில் ஓட்டி கொண்டு வர போகிறோம் ஹோல் போட்டு. அதனால் அதை கட் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா டிஸ்சார்ஜும் பார்த்திங்கன்னா கண்டென்சர் புதுசாக மாற்ற போகிறோம். கண்டென்சர் காயில் 8 ஸ்டெப்பில். இதில் இருக்கிறது ஆக்சுவல் 7 ஸ்டெப்பு. அண்ட் இதில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்ப்ரிங் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா, வாட்டரில் டிப் பண்ணுறது, அது ஒரு ஸ்டெப்பு வந்துடும். டோட்டலாக 8 ஸ்டெப்பு. இப்போ கம்ப்ரஸரை தனியாக எடுத்தாச்சு. அண்ட் அடுத்து பார்த்திங்கன்னா சக்ஷன் சர்வீஸ் போர்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு சர்வீஸ் வால்வு செட் பண்ண போகிறேங்க, பின் வால்வு. அதனால் வந்து சர்வீஸ் போர்ட்டை ரிமூவ் பண்ணிட்டுருக்கேன். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து சக்ஷன் போட்டு தாங்க. ஸோ இதில் ஏதாவது ஒன்று சர்வீஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில கம்ப்ரஸரில் பார்த்திங்கன்னா சர்வீஸ் போர்ட்னே தனியாக வந்து ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கம்ப்ரஸர்ஸில் நம்ம வந்து பின் வால்வு அதில் தான் செட் பண்ணோம். பட் இதை பொறுத்தளவு எப்படி வேணால் செட் பண்ணிக்கலாம். நமக்கு ரைட் சைடு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ரைட் சைடில் வந்து பின் வால்வு செட் பண்ணுறேங்க. ஸோ ஸ்வெச் பண்ணிட்டுருக்கேன். பின் வால்வும் குவார்ட்டர் சைஸு, பைப்பு சக்ஷன் சர்வீஸ் பைப்பும் பார்த்திங்கன்னா குவார்ட்டர் சைஸு. அதனால் வந்து ஸ்வெச் பண்ணி ஜாயின் பண்ணியாச்சு. ஆனால் அடுத்து பார்த்திங்கன்னா வெல்டிங் பண்ணுறோம். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா கேஸ் வெல்டிங்கில் கம்ப்ரஸர்லேருந்து வர பைப் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டராக இருக்கும். நம்ம அட்டாச் பண்ணுற பைப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இதுக்கு வந்து ஃப்ளக்ஸ் யூஸ் பண்ணி ஆகணும், இல்லைனா வந்து அவ்வளோ சீக்கிரமாக வெல்டிங் பண்ண முடியாது. அதனால் நல்லா ஹீட் பண்ணிட்டு ஃப்ளக்ஸ் யூஸ் பண்ணி தான் வெல்டிங் பண்ணிட்டுருக்கேன் பின் வால்வை. அதே போல் கம்ப்ரஸர் டெர்மினல் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக வெட் கிளாத் போட்டு டெர்மினல் வந்து கவர் பண்ணியிருக்கேங்க. ஸோ இது இன்வெர்டர் கம்ப்ரஸரு, அதனால் வந்து ஃபால்ட் ஆச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம், கம்ப்ரஸர் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். இப்போ பின் வால்வு அட்டாச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பழைய ஆயில் வந்து ரிமூவ் பண்ணிட்டுருக்கோங்க. ஸோ பழைய ஆயில் வந்து கண்டிப்பாக சக்ஷன் லைனில் மட்டும்தான் வரும், டிஸ்சார்ஜில் வராது. ஸோ அதனால் சக்ஷன் லைன் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா இப்போ பின் வால்வு செட் பண்ண சைடும் சரி, கட் பண்ண சைடும் சரி, மாற்றி மாற்றி வந்து சாய்க்கிறப்போ பார்த்திங்கன்னா ஆயில் வந்து வெளில வந்துடும். ஸோ ஆயில் வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்ருக்கோம். இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 80 to 100 ml வருங்க. ஸோ அதனால் பழைய ஆயிலை ரிமூவ் பண்ணிட்டுருக்கேன். பழைய ஆயிலை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ வருதோ. அதோட கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வச்சுக்க வேண்டியதான். பிகாஸ் நம்ம கஸ்டமர் வந்து ஓட்ட போட்டதுனால ஃப்ரீசர் ஹோல் ஆனதுனால ஆயில் வந்து அதில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும், வெளில வந்திருக்கும். அதனால் வந்து ஆயில் லெவல் வந்து குறைஞ்சிருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் அடுத்து ரன் பண்ணுறப்போ என்ன ஆகும்னா சக்ஷன் லைன் வழியாக திரும்ப வந்து வாட்டர் உள்ளே இருக்க மாய்ச்சர் வந்து ஃபுல்லாக இழுத்துரும் கம்ப்ரஸருக்கு.
ஸோ அதனால் மெஜாரிட்டி இந்த மாதிரி வந்து ஃப்ரீசர் ஹோல் போட்டிருந்தாங்க அப்படின்னா கம்ப்ரஸரை ரிமூவ் பண்ணி ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கிறது பெட்டருங்க. இல்லைனா அது வந்து கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா ஆயிலோட வாட்டர் மிக்ஸ் ஆகி கண்டென்ட் மாறுறப்போ ஆயிலோட கண்டிஷன் மாறுறப்போ பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் ஃபால்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆயில் கண்டிஷன் பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் அதே அளவு வந்து அந்த பாட்டில் வந்து எம்டி பண்ணிட்டு அதே அளவு புது ஆயில் வந்து ஃபில் பண்ண போகிறோம். R600 கம்ப்ரஸருக்குனே தனியாக ஆயில் இருக்குது. ஸோ அதுதான் ஃபில் பண்ணுறேன். அதேமாதிரி ஆயில் எவ்வளோ ஃபில் பண்ணுங்கிற குவான்டிட்டி வந்து எதுலேயுமே மெஷர் பண்ணலைங்க. ஸோ நான் கூகுள் பண்ணியும் பார்த்துட்டேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஆயிலோட குவான்டிட்டி எவ்வளோ ஃபில் பண்ணோம் அப்படிங்கிறது இல்லைங்க. அதனால் வந்து நம்ம பழைய ஆயில் வச்சு அப்ராக்சிமேட்டாக கொஞ்சம் அதிகமாக ஊற்ற போகிறோம். ஸோ பழைய ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு 80 ml இருக்கும் அப்ராக்சிமேட்டாக. நம்ம வந்து 100 ml ஃபில் பண்ண போகிறோம். ஸோ பழைய ஆயிலுக்கும் புது ஆயிலுக்கும் பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்ட்டு. ஸோ பழைய ஆயில் நார்மலாகவே தண்ணி ஃபில் ஆகாட்டியும் கலரிங் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. இப்போ ஆயில் பார்த்திங்கன்னா அதே பாட்டிலில் கிட்டத்தட்ட நம்ம மெஷர் பண்ண அளவுக்கு ஊற்றி வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இதை கம்ப்ரஸரில் ஃபில் பண்ண போகிறோம். ஸோ கம்ப்ரஸரில் ஃபில் பண்ணுறதுக்கு வந்து நான் ஆல்ரெடி வீடியோஸில் பார்த்துருப்பீங்க என்னோடய வீடியோஸில். கம்ப்ரஸரில் ஒன்று சிரஞ்ச் வச்சு ஃபில் பண்ணலாம் சக்ஷன் லைனில். அது சக்ஷன் லைனில் வந்து ஏதாவது ஹோஸ் மாட்டி பாட்டிலில் விட்டு நம்ம கம்ப்ரஸர் ஆன் பண்ணவே போதும், ஃபுல்லாகவே சக் பண்ணிடும். இப்போ சக்ஷன் லைனில் பார்த்திங்கன்னா எல்போ கனெக்ட் பண்ணிவிட்டு RO டியூபை கனெக்ட் பண்ணி பாட்டிலில் விட்டேங்க. அடுத்து கம்ப்ரஸர் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணோம்னா ஃபியூ செகண்ட்ஸில் பார்த்திங்கன்னா சக் பண்ண ஆரம்பிச்சிடும். அடுத்து கம்ப்ரஸரே ஆஃப் பண்ணாலும் அடுத்து கொஞ்சம் நேரத்துக்கு பார்த்திங்கன்னா சக்கிங்லேயே தான் இருக்கும், ஃபுல்லாக இழுத்துரும் ஆயிலை. ஸோ இப்போ ஆயில் வந்து சக் பண்ணிகிட்ருக்கு. அவ்வளோ தெளிவாக தெரில வீடியோவில், பட் அடுத்து பாருங்கள் அப்படியே கிளியராக தெரியும். இப்போ தான் கம்ப்ரஸர் ஆன் ஆகிருக்குங்க. சக் பண்ணுற சவுண்ட் கேட்கும். ஆனால் ஆயில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக சக் பண்ணிடுங்க. ஸோ இதோட குவான்டிட்டி வந்து நமக்கு எக்ஸாக்டாக தெரிலங்க. அதனால் வந்து நம்ம பழைய கம்ப்ரஸர் பழசில் ஆயில் எவ்வளோ இருக்கோ அதோட கொஞ்சம் எக்ஸஸாக ஃபில் பண்ணிக்கிறது. ஸோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சக் பண்ணி வச்சுங்க ஆயில் ஃபில் பண்ணி முடிச்சாச்சுங்க. அடுத்து வந்து கம்ப்ரஸரை கீழே வச்சுட்டு கண்டென்சர் காயில் எவாபரேட்டர் சேஞ்ச் பண்ணுற வேலையை பார்க்க வேண்டியதான். அண்ட் ஓல்டு கண்டென்சர் வந்து ரிமூவ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ கண்டென்சர் வந்து ஃப்ளஷிங் பண்ணி கூட போடலாங்க. பட் இது கண்டென்சர் நான் புதுசாக மாற்றிக்கலான்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணேன். கஸ்டமரும் ஓகேன்ட்டாங்க. ஸோ அதனால் வந்து கண்டென்சர் காயில் வந்து நம்ம செப்பரேட்டாக கோத்ரேஜ் வாங்கிட்டோம் 8 ஸ்டெப்பில். இது ஆக்சுவலாக 7 ஸ்டெப் போட்டிருக்கு. 7 ஸ்டெப்பில் கீழே பார்த்திங்கன்னா வைண்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் 8 ஸ்டெப் கணக்கு தான் வரும். அதனால் 8 ஸ்டெப் கண்டென்சர் வாங்கிட்டேன். கரெக்டாக சூட் ஆகுது. அண்ட் பழைய கிளிப்பில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டுருக்கேன். கண்டென்சர் வந்து கட்டாயமாக மாற்றணுங்கிறது இல்லைங்க. பட் மாற்றினோம்னா எஃபிஷியண்ட்டாக இருக்கும், ஃப்யூச்சரில் வந்து ப்ராப்ளம் வராது. ஸோ அதனால தான் நான் கண்டென்சர் காயிலும் மாற்றிருக்கேன். இப்போ வந்து காயில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா எவாபரேட்டர் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ காயில் வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா எவாபரேட்டர் காயில் வந்து பழைய ஃப்ரிட்ஜஸில் பார்த்திங்கன்னா கோத்ரேஜை பொறுத்தளவு கீழே ப்ரொவிஷனாக கொடுத்துருப்பாங்க ஹோலு. அது வழியாக வந்து பைப்பை விட்டோம்னா கீழே வெளில எடுத்துடலாம். பட் இது இன்வெர்டர் டைப்பில் பார்த்திங்கன்னா உள்ளே கன்சீல்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அதை டம்மி பண்ணிவிட்டு சைடில் எப்பவும் போல் ஹோல் போட்டுருக்கேங்க. ரைட் சைட் கார்னரில் ஹோல் போட்டு எவாபரேட்டர் காயில் வர பைப்பை வந்து எடுத்து கம்ப்ரஸருக்கு ரூட் பண்ண போகிறோம். கார்னரில் ஹோல் கரெக்டாக போட்டாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் காயில் ஓப்பன் பண்ணிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா நார்மல் நான் இன்வெர்டர் கோத்ரேஜ் எஜ்ஜுக்கு வர ஃப்ரீசருங்க. பட் ரெண்டுமே ஒரே சைஸு ஒரே மாதிரி தான் இருக்குது. சின்ன வித்தியாசம் என்னென்னா இடையில வந்து காப்பர் பைப் அதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பழைய மாடலில் பார்த்திங்கன்னா அலுமினியம் பைப் வந்து கார்னரில் மட்டும் தான் காப்பர் நம்ம வெல்டிங்காக கொடுத்துருப்பாங்க. சைஸ் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து கார்னரில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். கார்னரில் ஹோல் போட்ட இடத்துல பைப்பை விட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறோம். கரெக்டாக தான் சூட் ஆகுது. ஸோ ஃப்ரண்ட் பேனலில் வந்து மாட்டி மேலே வந்து 10 mm போல்ட் வருங்க, 2 போல்ட்டு. அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஃப்ரீசரை ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க்கு முடிஞ்சு. பேக் சைடு பார்த்திங்கன்னா வெயிட்டை தாங்குற மாதிரி ஒரு கொடுத்துருப்பாங்க, ஒரு செட்டப் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் கரெக்டாக சீட் ஆச்சுன்னா போதும். அண்ட் பேக் சைடு கரெக்டாக சீட் ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா 10 mm போல்ட் போட்டு டைட் பண்ணிட்டுருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ண டோரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. ஸோ அந்த டோர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்க்கே கொண்டு போனோம். ஸோ புது மாடலாக இருக்கும். சப்போஸ் செட் ஆகலாம் என்ன பண்ணுறதுன்னு டோர் பேனல்லாம் கரெக்டாக செட் ஆகுதா அப்படிங்கிறத செட் பண்ணி பார்த்து தான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. டோரை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பேக் சைடு கம்ப்ரஸரில் வெல்டிங் பண்ண வேண்டிய எல்லாமே வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதான். அண்ட் பைப்பை வந்து ரூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பைப்பை வந்து கரெக்டாக பெண்ட் பண்ணி கொண்டு போகணும். ஸோ பைப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பத்தாமல் தான் இருக்குது. ஸோ கம்ப்ரஸரில் வந்து கரெக்டாக சூட் ஆகலை. பட் கொஞ்சம் எக்ஸஸாக பைப் போட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். கம்ப்ரஸரை வந்து சீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ போட வேண்டிய காற்று பின் எல்லாத்தையுமே போட்டு அடுத்து வந்து வெல்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இப்போ ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா டிஸ்சார்ஜ் லைனுங்க. ஸோ டிஸ்சார்ஜ் போர்ட்டில் பார்த்திங்கன்னா கண்டென்சர் காயிலோட பைப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து 316 பைப்புங்க. அதுலேயே வந்து ஸ்வெச் பண்ணி தான் வரும். நம்ம டேரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதான். ஃபிக்ஸ் பண்ணிட்டு வெல்டு பண்ண வேண்டியதான். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சக்ஷன் லைன்லேயும் பார்த்திங்கன்னா 1/4 inch பைப்பு. வர பைப்பும் பார்த்திங்கன்னா எவாபரேட்டர்லேருந்து வர பைப்பும் 1/4 inch. ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஸ்வெச் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இதை வெல்டிங் பண்ண வேண்டியதான். ஸோ வெல்டிங் பண்ணுறதுக்காக கீழே பார்த்திங்கன்னா பாடி ஃபுல்லாகவே பிளாஸ்டிக், அதனால் வெட் கிளாத் போட்டு கவர் பண்ணியிருக்கேன்.
ஸோ இது எல்லாமே வெல்டிங் பண்ணுறப்ப என்னென்னா நான் அந்த பிசிபி இன்வெர்ட்டர் பிசிபி வந்து பேக் சைடில் கம்ப்ரஸருக்கு மேலே இருக்கிறதுனால அதை ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒன்றும் இல்லை, 2 கனெக்டர் ஜாக் தான் இருக்குது, ஒன்று இன்புட்டு ஒன்று அவுட்புட், அவ்வளோதான். இது ரிமூவ் பண்ணிட்டோம்னா பிசிபி செப்பரேட்டாக எடுத்துடலாம். ஸோ அதனால் அதை எடுத்துகிட்டு தான் வெல்டிங் பண்ணியிருக்கேன். இப்போ செக்ஷன் லைன் வெல்டிங் முடிஞ்சு நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா டிஸ்சார்ஜ் போட்டு. ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா ஸ்டீல் பைப்புங்க. ஸோ காப்பர் டு ஸ்டீல் வெல்டு பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா ஃப்ளக்ஸ் பவுடர் யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஃப்ளக்ஸ் யூஸ் பண்ணால் தான் கரெக்டாக வெல்டிங் வந்து செட் ஆகும். அண்ட் பார்த்திங்கன்னா வெல்டிங் ஃபுல்லாகவே முடிஞ்சு, ஒர்க்கு கிட்டத்தட்ட முடிஞ்சு. ஸோ டிஸ்சார்ஜ் லைன் வெல்டிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த பின் வால்வே வெல்டிங் பண்ணியாச்சு. அண்ட் அடுத்து பார்த்திங்கன்னா இந்த செக்ஷன் லைனும் வெல்டிங் பண்ணியாச்சு. மேலே பார்த்திங்கன்னா கண்டென்சர் அவுட்லேருந்து கேப்லரி வெல்டு பண்ணணும், இது மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சிங்கிள் வே கேப்லரி தான் சிங்கிள் வே ட்ரையர் யூஸ் பண்ணுறோம். ட்ரையர் யூஸ் பண்ணி கேப்லரியில் வெல்டிங் பண்ண போகிறோம். இப்போ டிஸ்சார்ஜ் லைனோட எண்டில் பார்த்திங்கன்னா ட்ரையர் செட் பண்ணியாச்சு, ஃபில்டர் ட்ரையரு. அண்ட் இதை வெல்டு பண்ணிட்டு கேப்லரி வெல்டிங் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிங்க. நெக்ஸ்ட் வந்து வேக்யூம் போட்டு கேஸ் சார்ஜ் பண்ண வேண்டியதான். ஸோ இது வந்து 1/4 இன்ச்சு கேப், இது ட்ரையரை பொறுத்தளவு சைடில் பார்த்திங்கன்னா 1/4 இன்ச்சு பைப்பு ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க ப்ரொவிஷனு. நம்ம இது கண்டென்சர் பார்த்திங்கன்னா ஸ்டீல் பைப் பார்த்திங்கன்னா 316, பட் ட்ரையர் ஹோல் பார்த்திங்கன்னா 1/4 இன்ச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பிஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது, பிஞ்ச் பண்ணிட்டு தான் வெல்டிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா ஸ்டீல் டு காப்பர் வரதுனால வந்து ஃப்ளக்ஸ் யூஸ் பண்ணுறோம். நார்மல் வெல்டிங் ராடு நல்லா ஹீட் பண்ணி ஃப்ளக்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஸோ இதில் நிறைய வாட்டி எனக்கே வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு. என்ன காரணம்னா ஹீட் வந்து ஒழுங்காக ஆகலை, இல்லை நம்ம யூஸ் பண்ணுற சிலிண்டர் வந்து ப்ளூ ஃப்ளேம் வரல அப்படின்னா கூட ஃப்ளக்ஸ் யூஸ் பண்ணுற இடத்துல கரெக்டாக வெல்டிங் ஆகாதுங்க. ஸோ இது மாதிரி 2-3 நிறைய கம்ப்ளைண்ட் நான் அட்டன் பண்ணியிருக்கேங்க. வெல்டிங் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ப்ராப்பராக வெல்ட் ஆகாது. ஃப்ளக்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டீல் டு காப்பர் பண்ணுறப்போ வந்து நிறைய வாட்டி எனக்கு அப்படி ஆயிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா வேறு சிலிண்டர் மாற்றுவேன், ஃப்ளக்ஸ் பவுடர் வந்து ரொம்ப ஓல்டு பவுடராக இருக்கும், ரொம்ப கட்டியாக இருக்கும், அந்த மாதிரி இருந்தாலும் ஒழுங்காக பிடிக்காது. ஸோ ஃப்ளக்ஸ் பவுடர் எப்போதுமே புதுசாக யூஸ் பண்ணிக்கங்க, சின்ன டப்பாவாக கிடைக்கும், அது வாங்கி அப்பப்போ வந்து புதுசாக மாற்றிக்கணும். ஸோ இப்போ கேப்லரியும் வெல்டிங் பண்ணியாச்சு. அண்ட் வெல்டிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சு. அடுத்து வந்து கேஜை செட் பண்ணிட்டுருக்கேங்க. ஸோ வேக்யூம் ப்ராசஸ்க்காக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் பின் வால் ஓவர்ஸை கனெக்ட் பண்ணிட்டு அடுத்து வேக்யூம் பம்பை கனெக்ட் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வேக்யூமை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அந்த ரெஃப்ரிஜிரேட்டரில் வந்து வேக்யூம் போகிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏசியாக இருந்தாலும் ஆர்ஏசி ரெஃப்ரிஜிரேட்டர் எல்லாத்துலேயுமே வந்து வேக்யூம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். முடிஞ்ச அளவு வந்து வேக்யூம் பம்ப் வச்சே பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்திங்கன்னா வேக்யூம் பண்ணுறப்போ வந்து ஏர் மாய்ச்சர் எல்லாமே வந்து அன்வான்ட் ஏர் மாய்ச்சரு, அன்வான்ட் கேஸ் எல்லாமே வந்து வெளில எடுத்துடலாம். எடுத்துகிட்டு வந்து சிஸ்டமில் வந்து பியூர் கேஸாக சார்ஜ் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா நமக்கு எஃபிஷியண்ட்டான கூலிங் கிடைக்குங்க. ஸோ இப்போ இதில் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா R600 கேஸு. ஸோ வேக்யூம் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 20 மினிட்ஸ் ஆகிடுச்சுங்க. ஸோ வேக்யூம் நல்லாவே முடிஞ்சிச்சு. சவுண்ட் டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு, முன்னாடி ஓடினதுக்கும் இப்போ ரன் ஆகிறதுக்கும் தெரியும் சவுண்ட் வித்தியாசம். ஸோ 30 இன்ச்சஸ் ஆஃப் எட்ஜில் வந்து அப்படியே ஹோல்ட் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா வேக்யூம் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட்டு வேக்யூம் பம்ப் வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ வால்வு வந்து க்ளோஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நான் ஹோல்ட் பண்ணி விட்டுருவேங்க. ஸோ 30 இன்ச்சஸ்லேயே இருக்கா, மூவ் ஆகுதான்னு பார்த்துட்டு மூவ் ஆகலை அப்படின்னா வந்து அடுத்து கேஸ் சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இப்போ வேக்யூம் வேலை முடிஞ்சு. நெக்ஸ்ட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த எல்ஓஎஸில் வந்து கேஸ் டின்னை கனெக்ட் பண்ண போகிறேங்க. ஸோ வந்து R600 ரொம்ப வால்யூம் கம்மியான கேஸ் தான் சார்ஜ் பண்ண போகிறோம். மொத்தமாக பார்த்திங்கன்னா 32 கிராம்ஸ் தான் சார்ஜ் பண்ணோம். நான் முன்னெல்லாம் வெயிட் பேஸ் பண்ணி ஏற்றிட்டு இருந்தேன், பட் வந்து வெயிட் மிஷினில் அவ்வளோ ப்ராப்பராக வந்து சார்ஜ் பண்ண முடியல. ஸோ ஏசி மாதிரி சிஸ்டமுக்கு கரெக்டாக பண்ண முடியுது. இதில் வந்து குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால 32 கிராம்ஸுங்கிறது வெயிட் மிஷினில் அக்யூரேட்டாக பண்ண முடியல. ஸோ இது வந்து ப்ரெஷர் பேஸ் பண்ணி தான் நம்ம சார்ஜ் பண்ண போகிறோம். R600 பொறுத்தளவு 0 to 1 PSI தான் நான் வைப்பேன். இப்போ வந்து டெர்மினலில் வந்து கனெக்ட் பண்ணியாச்சுங்க. UVW வந்து இன்வெர்ட்டர் போர்ட்லேருந்து வருது. போர்டு ரிமூவ் பண்ணியிருந்தேன், போர்டையும் கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கேஸ் சார்ஜிங்காக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பின் வால்வு வந்து டைட் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பர்ஜிங் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஓஸில் இருக்க அன்வான்ட் ஏரை எடுக்க போகிறோங்க. ஸோ இந்த மாதிரி கேஸ் ரிலீஸ் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க அன்வான்ட் ஏர் வந்துடும். பியூர் கேஸாக தான் நம்ம இப்போ சார்ஜ் பண்ண போகிறோம். ஹோஸ்லேருந்து ஏர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஸ்டாண்டிங் பொசிஷன்லேயே பார்த்திங்கன்னா கேஸ் சார்ஜ் பண்ண போகிறோம் கொஞ்சம். அடுத்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் ரன் பண்ண விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது 32 கிராம்ஸ்ங்கிறப்ப பெருசாக வந்து சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்காதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ounce by ounce சார்ஜ் பண்ணால் கூட ஒரு 4-5 சிப்பில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஏறிடும். முடிஞ்ச அளவு எல்லாமே லிக்விட் சார்ஜ் தாங்க பண்ணுவேன். லிக்விட் சார்ஜ் எதுக்கு பண்ணுறதுனா வந்து பிளண்டட் கேஸ் வந்து கண்டிப்பாக லிக்விட் சார்ஜ் தான் பண்ணணும். ஸோ ஒரே ப்ராப்பர்ட்டியாக இல்லாமல் 2-3 கேஸ் மிக்ஸ் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா லிக்விட் சார்ஜ் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். பட்டு ஒரு சில கேஸ் பார்த்திங்கன்னா R32 இந்த மாதிரி கேஸ்லாம் வந்து சிங்கிள் கேஸ் தாங்க, அதுக்கு வந்து லிக்விட் சார்ஜ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. பட் சார்ஜ் பண்ணது வந்து லிக்விடாக சார்ஜ் பண்ணுறப்போ கரெக்டான குவான்டிட்டியில் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. அதனால தான் லிக்விடாக வந்து ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். நார்மலாக கேஸ் ஏற்றுறதோட லிக்விடாக ஏற்றுறப்போ இந்த கண்ணாடியில் வந்து தெரியும்.
இப்போ வந்து கேஸ் சார்ஜிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கம்ப்ரஸர் ஆன் ஆயிடுச்சு. ஸோ கேஸ் வந்து செக்ஷனில் வந்து ஃபுல்லாக செக் பண்ணிகிட்ருக்கு. 0 PSIக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 1 PSI கிட்டத்தட்ட இருக்குது. ஸோ கம்ப்ரஸர் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. R134A கம்பேர் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா R600ங்கிறது ரொம்ப லெஸ் அமௌண்ட் ஆஃப் கேஸ் தான் நம்ம சார்ஜ் பண்ணுறோங்க. ஸோ அதனால் வந்து ஸ்டார்டிங் பிக்கப்பு பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் ரன்னிங்கில் வந்து நல்லாவே கூலாக ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்தீங்கன்னா கண்டென்சர்லாம் ஹீட் ஆகுதான்னு பார்த்துருக்கேன். அது இல்லாமல் இது 0 PSI தான் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். அதனால் கேஸ் ஏறுதா ஏறலையாங்கிறது கூட நம்ம அவ்வளோ அக்யூரேட்டாக கண்டுபிடிக்க முடியாது. ஒர்க்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஃப்ரீசர் நல்லாவே கூல் ஆகுது, ஃப்ரிட்ஜ் நல்லா ஒர்க் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துருந்தீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.